ஸோ ஹாய் எவ்ரிவன் ஆஃப்டர் அ லாங் டைம் வி ஆர் பேக். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா விபா ஸ்கின் கேர் க்ரீம். இதோட மெயின் யூஸ் வந்து பார்த்திங்கன்னா பிக்மெண்டேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ இஃப் யூ ஹாவ் டார்க் நெக் இல்லை மவுத்தை சுற்றி வந்து உங்களுக்கு இது பிக்மெண்டேஷன் இருக்குது, டார்க்னஸ் இருக்குது, இல்லைனா டார்க் ஸ்பாட்ஸ் இருக்குது, சன்னால் எக்ஸ்போஸ் ஆகி உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குது, இது எல்லாத்துக்குமே திஸ் இஸ் த பெஸ்ட் ஒன் டு கோ. அண்ட் ஆல்சோ இதோட யூசேஜ் வந்து பார்த்திங்கன்னா டே டைமில் யூஸ் பண்ணுறது அண்ட் ஆல்சோ நைட் டைம்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். டே டைமில் யூஸ் பண்ணும்போது மட்டும் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது ஒரு ஆப்ஷனலான ஒரு விஷயம்தான். நீங்கள் ஒன்று மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம், இல்லை மாய்ஸ்சரைசர் ஸ்கிப் கூட பண்ணிவிட்டு இதை நீங்கள் மாய்ஸ்சரைசருக்கு ரீப்ளேஸபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை மோர் தென் 3 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் ஃப்ரம் கோட்டக்கல் வாஸ் தட் ஐயப்பாலா ஆயில் விச் ஐ போஸ்டட் இன் மை லாஸ்ட் வீடியோ, அண்ட் திஸ் இஸ் மை செகண்ட் பர்ச்சேஸ். வில் மீட் யூ